Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Safrinfoodbook. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். திருச்சி ஹோம் அப்ளையன்சஸ் அப்படினு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கு. அந்த ஷாப்போட டீடைல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே இருக்குங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நமக்கு 50% ஆஃபர்ல கொடுக்கறாங்க. செம்மையா இருக்கு கடை. அந்த கடையில உள்ள ஃப்ரிட்ஜ் எல்லாம் நம்ம எல்லாத்தையுமே இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் மாடல் தான், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். மேலே ஃபுல்லாக கண்ணாடி ரேக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அகலமாகவே இருக்குது. செல்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குது. இதோட ஃப்ரீசர் வந்து பார்த்திங்கன்னா கீழே, அதாவது கிரவுண்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உள்ள ஐஸ் க்யூபு அண்ட் ஃப்ரீசர் பாக்ஸ் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரீசர் நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜ் மோட்லேயே நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஃப்ரிட்ஜ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா வேரபிள் மாடல். உங்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ட் உள்ள மாதிரியான பீஸ் தான். டென்ட் உள்ளதுன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா டேமேஜ்லாம் கிடையாது. லைட்டாக வந்து நமக்கு வந்து பார்சல் இறக்கும்போது லைட்டாக அங்கங்கே வந்து லைட்டாக ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். அது வந்து டென்ட் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 50,000 ரூபா ஃப்ரிட்ஜு கூட வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபா லெஸ் ஆகி நமக்கு 30,000 ரூபா கிட்ட கிடைக்குது. 30-35 அந்த மாதிரி ரேட்டில் கிடைக்குது. இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு ஃபுல்லாக மேலே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபுல்லாக கபோர்ட் மாடலில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரே, இந்த ட்ரேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இல்லாமல் கார்னர் வந்து பார்த்திங்கன்னா சில்வரில் இருந்துச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் நீங்கள் அதாவது ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ட்ரெண்டிங் மாடல், ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நமக்கு இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேரண்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக நம்ம என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கினா நமக்கு வேரண்டி கொடுக்குறாங்களோ அதே வேரண்டி தான். அதிலெல்லாம் உங்களுக்கு எந்த சேஞ்சஸுமே கிடையாது. இந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி பிராண்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரேக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கபோர்டு வந்து நல்லா தின்னாக உங்களுக்கு இழுத்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. கீழே உங்களுக்கு ஃப்ரூட் பாக்ஸ்லாம் இருந்தது. இங்கே பீசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாடல் இருந்தது. அதாவது எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு பாக்ஸாக டோர் வந்து கொடுத்துருக்கனால நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாமே. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து நல்லா நம்ம 1 லிட்டர் பாட்டில் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து பிடிச்சி வைக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி நல்லா உயரமாக கொடுத்துருந்தாங்க. இதுவும் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபோன் நம்பரும் வந்து கீழே கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பார்சல் போட்டுருவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சாம்சங் ஃப்ரிட்ஜ் தான். உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஐஸ் க்யூப் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் போட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஐஸ் க்யூப்லாம் இந்த வந்து பாக்ஸில் வந்து கொட்டிடும். நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். நார்மல் ஃப்ரிட்ஜிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ் வந்து எடுத்து நம்ம தட்டிகிட்டு இருக்கணும். அது மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸி வேவாக இருக்கும் இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வாங்கும்போது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டென்ட் உள்ள மாடலும் வாங்கிக்கலாம், இல்லை ஃப்ரெஷ் பீஸ் வேணாலும் ஃப்ரெஷ் பீஸும் நம்ம வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பால் மட்டும் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 ஹவரில் வந்து உங்களுக்கு தயிர் வந்து ரெடியாகி கொடுத்துரும். இதில் வந்து நிறைய ஆப்ஷனலும் இருக்குது. அதாவது நீங்கள் தயிர், மோர் அந்த மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு அந்த மாதிரி டைம் வந்து செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அது கொடுத்துரும். இது செம்மையாக இருந்தது. இந்த மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ மாடல் வந்து இந்த ஃப்ரிட்ஜோட ரேட்டு, கெப்பாசிட்டி எல்லாமே லாஸ்ட்டாக உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்து ஷாப்போட ஓனர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. இந்த கார்ட் மாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நமக்கு டக்குன்னு தயிர் வேணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் ஊற்றி வச்சுட்டா போதும், 1 ஹவரில் உங்களுக்கு தயிராக ரெடி ஆகி கொடுத்துருமா. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஆப்ஷனலு. போல் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எக் ட்ரே வந்து அழகாக செட்டிங்காக கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்து நீங்கள் வந்து டச்லேயே வந்து நீங்கள் வந்து என்னென்ன டைம் மோடு வந்து போட்டுக்கிறீங்களோ நீங்கள் வந்து மாற்றிக்கலாம் இந்த டச் பண்ணியே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் மாடல் தான். அதாவது உங்களுக்கு 25,000 அந்த மாதிரி 30,000 இந்த மாதிரி உள்ள ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17, 16 அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்ட் மாஸ்டர் ஆப்ஷன் வந்து இருந்தது. இந்த சில்வர் கலர் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி இங்கே உள்ள ஃப்ரிட்ஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன்றா என்னென்ன மாடல்ஸில் இருக்குது, டிசைன்ஸில் இருக்குதுன்னு சொல்லி நான் காட்டியிருக்கேன். அதே போல் இந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கீழே
கீழே வைக்கிற ஸ்டாண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் ரேட்டில் கொடுக்குறாங்க. வெளியே நீங்கள் ஒரு 500 வாங்குறீங்க அப்படின்னா இங்கே 300 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான், ரொம்ப ஹோல்சேலாக கொடுக்குறாங்க. இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்சி, அதாவது நம்ம மேரேஜ் வந்து பாலம் ஏறுவோம் இல்லையா, அந்த சைடு லெஃப்ட் சைடில் இருக்குது. அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ட்ராக் ரோடு தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஷாப்பில் இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாடல் சைஸு. இதோட கெப்பாசிட்டி, இதோட ரேட் எல்லாமே உங்களுக்கு லாஸ்ட்டில் வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு. மற்ற எல்லா ஷாப்லேயுமே நான் விசாரிச்சிட்டேன், இந்த மாதிரி ரேட் நமக்கு எங்கேயுமே கிடைக்கல. இது வேரபிள் பிராண்டு, பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பக்கத்தில் உள்ள ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் பிராண்டு. பார்க்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரர் ஃபினிஷிங்கில் இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஃப்ரிட்ஜு. இதோட மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ரிட்ஜோட மாடல்ஸும் நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒவ்வொன்றும் பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இதோட கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸ் ட்ரே தான் வந்து கொடுத்துருந்தாங்க. கீழே ஒரு பாக்ஸும் இருந்தது, அதே போல் மேலே வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் இருந்தது, கீழே வெஜிடபிள் பாக்ஸும் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து கொஞ்சம் ஆப்ஷனல் தான், கொஞ்சம் நிறையவே கொடுத்துருந்தாங்க. இந்த மிரர் ஃபினிஷிங் பிளாக் மாடல் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஹையர் பிராண்டு, நிறைய ஆப்ஷனல் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ லுக்காக அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ரொம்ப சொல்லப்போனால் பார்த்துட்டே இருக்கலாம் அந்த ஃப்ரீஸில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வச்சுக்கிறதுக்குனே ஒரு தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு ட்ரேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அகலமாக இருந்தது. கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து மோடிங் கொடுக்காம நமக்கு சில்வரில் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ட்ரே மாதிரி இருந்தது. இதுலேயும் நீங்கள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் அழகாக வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ஃப்ரிட்ஜோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் வந்து கீழே கொடுத்துருந்தாங்க. இது நார்மலாக நீங்கள் ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜ் மோட்லேயும் நீங்கள் வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாடல் டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர். இப்போ பார்த்துட்ருக்க எல்லா ஃப்ரிட்ஜோட மாடல்ஸ் அண்ட் கெப்பாசிட்டி ரேட் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இது ஹையர் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு இது 32,000 வருது உங்களுக்கு ஆஃபர்லாம் போகும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 29,500 310 லிட்டர் உங்களுக்கு ட்ரிபிள் டோர் வரும் உங்களுக்கு. இது டென்ட் உள்ளதா எல்லாமே? இதில் லைட்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மட்டும் உங்களுக்கு லைட்டாக இதாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அதனால ரேட்டு கம்மியாக வருது உங்களுக்கு. ஓகே. அது மூணாவது இது எல்ஜி வருது. இது 52,000 ப்ரைஸிங் வருது. நம்ம ப்ரைஸிங் ஆஃபர் போகுது பார்த்தீங்கன்னா ஒரு 37,500 நம்ம ஃபைனலாக பண்ணிக்கலாம். இது 37,500. இதுலேயே லைட்டாக ஏதோ ஒரு இடத்துல வந்து ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி இருக்கும். ஓ சரி. ஆனால் இதுக்கும் அந்த வாரண்டியெல்லாம் இருக்குது? கம்பெனியோட வாரண்டி தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட வாரண்டி தான், நம்மளோட வாரண்டி எல்லாம் கிடையாது. எல்லாமே கம்பெனியோட வாரண்டி தான் வருது. ஓகே. இது ரேட்டுப்பா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 43,000 வரும். நம்ம ப்ரைஸ் ஆஃபரில் போகும் ஒரு 31 அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு கேர்டு மாஸ்டர்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக தயிரை மேக் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு கெப்பாசிட்டி வரும். ஓகே. இதுலேயும் அதே ஆப்ஷன்? இது கேர்டு மாஸ்டரோட வரும். இது 39 லிட்டர் கெப்பாசிட்டி ஜாஸ்தி உங்களுக்கு. இது 52,000 வருது. நம்ம ப்ரைஸ் வேணும் ஒரு 39 அந்த மாதிரி வரும். இது வேர்ல்பூல் வருது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 265 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்லாம் போகுது பாருங்க உங்களுக்கு ஒரு 29,500 இந்த மாதிரி இருக்குது. இது சாம்சங் வருது. சாம்சங் வந்து பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு 28,000. நம்ம ப்ரைஸ் ஆஃபர்லாம் போகுது பாருங்க உங்களுக்கு ஒரு 27 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 265 உங்களுக்கு. இதோட வந்து பார்த்தீங்கன்னா 253 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. ஓகே. இந்த சின்ன ஃப்ரிட்ஜ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13,500 வருது. நம்ம ப்ரைஸ் ஃபைனல் ப்ரைஸ் உங்களுக்கு. இது 190 லிட்டர் வரும், 190 லிட்டரில் வரும் உங்களுக்கு. இது ஹையர் ஓடுது உங்களுக்கு. ஹையரில் ஓடுறது வந்து பார்த்தீங்கன்னா மிரர் டிசைனிங்கில் வரும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபினிஷிங்கில் வரும் உங்களுக்கு. இது 5 ஸ்டார் மாடலில் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5-in-1 கன்வெர்ட்டபிள் வரும் உங்களுக்கு. மேலே ஃப்ரீசர் வேணும்னா ஃப்ரீசர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப் பண்ணி வைக்கிறதா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜாக வேணும்னா கூட நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு 324 லிட்டர் உங்களுக்கு. இது மார்க்கெட் ப்ரைஸ் 36 வருது உங்களுக்கு. நம்மளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27,500 அந்த மாதிரி வரும் ஃபைனலாக உங்களுக்கு. இது ஹையரோடது. இது வந்து பார்த்தீங்கன்னா மிரர் டிசைனிங்கில் வரும். மிரர் டிசைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 42 ரூபா மார்க்கெட் ப்ரைஸிங்க. நம்மளோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 27,500 நம்ம ஃபைனலாக பண்ணிக்கலாம் உங்களுக்கு. 18-in-1 கன்வெர்ட்டபிள்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் திருச்சியில் இருக்க எல்லா ஆஃபர்ஸோட ஷாப்ஸும் உங்களுக்கு போடும்போது நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.